3 வயது 4 வயது எட்டக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உட்கார்ந்து தான் ஒண்ணுக்கு போகணும், கழுக வேண்டும், தண்ணீர் வைத்து கழுக வேண்டும் என்றெல்லாம் சொல்லி பழக்க வேண்டும். ஏன்னா நீங்க ஸ்கூல்ல படிக்கிறான் பயிலுவார், அவன் இந்து பயிர் இந்துக்கு அடிக்கிற மாதிரி இவர் இந்துக்கு அடிக்கிறான். ஒரு பாட்டில தண்ணி பண்றதே கழுவிட்டு என்ன ஆக போகுது? ஒண்ணு இல்லை. ஏன்னா அவனுக்கு நரக வேதனை, நரகத்தை பற்றி அவன் சிந்திக்கவில்லை, கபரை பற்றி சிந்திக்கவில்லை. ஆனால் இஸ்லாமிய மக்கள் கபரை பற்றி நினைக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா வேதனைகளிலேயே மிக மோசமான வேதனை கபருடைய வேதனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் மறுமையை கடப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல கபரை கடந்தா தான் மறுமைக்கு போக முடியும். கபரை கடந்துதான் மறுமைக்கு போய் சொர்க்கமா நரகமான அப்புறம் முதல்ல கபூர்ல எத்தனை வருஷம் இருக்க போறோம்? இருளி சிறுநில சரியா சுத்தம் செய்யணும்னு சொன்னா கபூர்லயே மிகப்பெரிய வேதனை. அல்லாஹ் பாதுகாக்கணும்.